ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் வந்து சின்ன கடை ஆரம்பிச்சாங்க. இது வந்து இப்போ மூணாவது தலைமுறையால் ஒரு 75 வருஷமா இங்கே ரன் பண்ணிட்டு இருக்காங்க. 75 இயர்ஸ் ஆல்மோஸ்ட். இது வந்து மற்ற கடையில் மாதிரி வெளியே வாங்குற மசாலா இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்களே ஓனாக அரைக்கிற மசாலா தான். மட்டன் கதம்பம், மட்டன் ஈரல், செவரிட்டி அதெல்லாம் மிக்ஸ் ஆகி வரும். தோசை வெரைட்டியில் சிக்கன் கறி தோசை இருக்குது, மட்டன் கறி தோசை இருக்குது, பிளைன் தோசை, முட்டை ரோஸ்ட்டு, பரோட்டா, கொத்து பரோட்டா, முட்டை லாபா, சிக்கன் கறி தோசை, மட்டன் கறி தோசை, சிக்கன் முட்டை லாபா, மட்டன் முட்டை லாபா, சிக்கன் சுக்கா, மட்டன் ஃப்ரை, சிக்கன் ஃப்ரை, சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, எக் பிரியாணி, சிக்கன் 65 பிரியாணி. எங்களோட யூனிக்னஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் நாட்டுக்கோழி பிச்சு போட்ட ஃப்ரை. கண்டிப்பாக இங்கே வரவங்க யாரும் சிக்கன் பிச்சு போட்ட ஃப்ரை வாங்க போகிறதில்ல. ஹலோ, வெல்கம் டு பக்கோடா பாய்ஸ். இன்னைக்கு நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் இருந்து நான் ரிவ்யூ பண்ண வந்திருக்கேன். எங்கே இருக்கேன்னு சொல்லிடுறேன். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நான் பைபாஸில் இருக்கேன். சேலம்லேருந்து திருச்சி மெயின் ரோடு நினைக்கிறேன். அந்த இடத்துல ஒரு பைபாஸில் இருக்க எக்ஸாக்ட் மேப் லொகேஷன் தெரியல. ஆனால் வந்திருக்க கடை பேர் வந்து பார்த்தீங்கன்னா மங்கள விலாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை இங்கே தான் வந்திருக்கேன். ஸோ இந்த கடையில் என்னென்ன அப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து இருக்குங்க. நான் ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து பெருசாக பண்ண மாட்டேன். இந்த கடைக்கு நான் பண்ணதுக்கான ரீசன் இந்த கடையோட ஏஜ் தான். கிட்டத்தட்ட வந்து ஒரு 70 இயர்ஸ் ஓல்டு ஒரு ஷாப். இது 70 வருஷம் ஓல்டு கடை. ஸோ அந்த ஏஜ்க்காக தான் பண்ண வந்தேன். அண்ட் இவங்களோட வந்து பிச்சு போட்ட நாட்டுக்கோழி அண்ட் கதம்பம் நிறைய வந்து நான்வெஜ்ல ஒரு ஹெவன் மாதிரி பயங்கரமான ஒரு கடை தான் இந்த கடை. அதனால தான் இங்கே வந்திருக்கோம். ஒரு பெரிய சென்ட்ரலைஸ் கிச்சன் வச்சு நீட்டாக ப்ராப்பராக ஒரு நல்ல சூப்பரான ஃபுட்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் வந்து நான் உள்ளே போயிட்டு ஆல்ரெடி கொஞ்சம் ஐட்டம்லாம் பார்த்தேன். எல்லாமே வந்து அந்த அரோமாலேருந்து எல்லாமே நல்லா இருந்துச்சு. உள்ளே போகலாம். உள்ளே வந்து மேனேஜர் இருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட பேசி கடையில் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குது அப்படின்றத அவங்க சொல்கிறேன். அண்ட் வந்து கடையை பற்றி ஒன்றும் டீட்டெயிலாக எடுக்குங்க. சரிங்களா? வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். என் பேர் பூவரசன், மங்கள விலாஸ் ஹோட்டல். இங்கே தான் நான் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து சேலத்தில் ஒரு 75 வருஷமாக இங்கே ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு இருக்காங்க. 75 இயர்ஸ் ஆல்மோஸ்ட். பிரான்ச்சஸ் பார்த்தீங்கன்னா நியூ பஸ் ஸ்டாண்டில் இருக்குது, ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் இருக்குது. குகை கேட்டரிங்கில் வந்து கேட்டரிங் வச்சிருக்கோம். இங்கே சீலநாயக்கன்பட்டி பஸ்ஸில் மெயின் பிரான்ச் இருக்குது. கேட்டரிங் உண்டு, ஹோட்டல் எல்லாமே டோர் டெலிவரி எல்லாமே நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து கோவிந்தராஜ்ன்ற ஒரு சாரால் அவரால் உருவாக்கப்பட்டது. இது வந்து இப்போ மூணாவது தலைமுறையால் அவங்க இப்போ ரன் பண்ணிட்டு இருக்காங்க. 75 வருஷமாக ஆனால் ரன் பண்ணிட்டே இருக்காங்க. ஆனால் இது ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட்லேருந்து ஆரம்பிச்சு இவ்வளோ பெரிய பிராண்டாக வந்து ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் வந்து சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் சாந்தி தேட்டர்ன்ற ஒரு இடத்துல சின்ன கடை ஆரம்பிச்சாங்க. அது வந்து இப்போ அங்கே பெரிய கடை இருக்குது. அகைன் வந்து நியூ பஸ் ஸ்டாண்டில் ஒன்று இருக்குது, சீலநாயக்கன்பட்டி மெயின் ரோட்டில் இங்கே ஒன்று இருக்குது, குகை கேட்டரிங்கில் அங்கே ஒன்று இருக்குது. இது பைபாஸ் ரோட். பைபாஸ் நாங்கள் இந்த பிரைஸ் தான் வந்துருக்கோம். ஆனால் எல்லாத்தோட மேப் லொகேஷன் நான் கீழே போடுறேன், பார்த்துக்கோங்க. அண்ட் சூப்பர். சரி பிரதர், எல்லா கடைக்கும் ஒரு யூனிக்னஸ் ஃபுட்டில் கொடுப்பாங்க. சேலத்துலலாம் நம்ம பிரியாணி, நம்ம ஆர்ஆர் சேலம்ல நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. இங்கேருந்து உருவான பிராண்ட்ஸ் எக்கச்சக்கம் ஃபுட்டில். ஸோ உங்களோட யூனிக்னஸ், எங்களோட இது யூனிக்னஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் நாட்டுக்கோழி பிச்சு போட்ட ஃப்ரை. அது நம்ம இதில் எப்பயுமே எல்லா பிரான்ச்லேயும் எவ்ரிடே அதான் ஃப்ரை ஃபேமஸ். நாட்டுக்கோழி பிச்சு போட்ட ஃப்ரை. அகைன் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மட்டன் கதம்பம், மட்டன் ஈரல், செவரிட்டி அதெல்லாம் மிக்ஸ் ஆகி வரும். அது இருக்குது. மட்டன் சுக்கா இருக்குது, சிக்கன் சுக்கா எல்லாமே நம்ம இதில் ஃபேமஸ். மெயினான இதுன்னு பார்த்தீங்கன்னா மெயின் டிஷ் சிக்கன் பிச்சு போட்ட ஃப்ரை. கண்டிப்பாக இங்கே வரவங்க யாரும் சிக்கன் பிச்சு போட்ட ஃப்ரை வாங்க போகிறதில்ல. நார்மலாக மீல்ஸ்லேருந்து என்னென்ன இருக்கும்? மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து இருக்குது, பரோட்டா, கொத்து பரோட்டா அது எல்லாமே இருக்குது. ஆஃப்டர்நூன் லஞ்ச் பிரியாணி, மீல்ஸு, சைட் டிஷ் எல்லாமே மட்டன், சிக்கன், போட்டி எல்லாமே இருக்குது. ஈவினிங் நைட்டு டிஃபன் இருக்குது. ஓவராலாக சொல்லிட்டாரு. எவ்வளோ டிஷ்ஷஸ் பண்ணுவீங்க? அது நார்மலாக எல்லாமே போயிட்டுருக்கும். பரோட்டா, கொத்து பரோட்டா, முட்டை லாபா, சிக்கன் கறி தோசை, மட்டன் கறி தோசை, சிக்கன் முட்டை லாபா, மட்டன் முட்டை லாபா, சிக்கன் சுக்கா, மட்டன் ஃப்ரை, சிக்கன் ஃப்ரை, சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, எக் பிரியாணி, சிக்கன் 65 பிரியாணி. ஆர்டர் எடுப்பீங்களோ? ஆர்டர் எல்லாமே எடுத்துகிட்டே இருக்கும். லைனாக சொல்கிறாங்க. சூப்பர். ஆல்ரவுண்டர் மேனேஜர். ஃபுல்லாக எல்லாமே இருக்கும். தோசை வெரைட்டியில் சிக்கன் கறி தோசை இருக்குது, மட்டன் கறி தோசை இருக்குது, பிளைன் தோசை, முட்டை ரோஸ்ட்டு. குக்கிங் ப்ராசஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது. ஒரு அந்த பழைய முறை, அந்த முறை வந்து சொன்ன நேரத்தில் கிடையாது. அது இன்னமும் வந்து எல்லா பிரான்ச்லேயும் அந்த இரும்பு கடாய். இது வந்து மற்ற கடையில் மாதிரி வெளியே வாங்குற மசாலா இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்களே ஓனாக அரைக்கிற மசாலா தான். எல்லா பிரான்ச்லையும் நாட்டுக்கோழி சுக்காவா அதில் ஒரு மசாலா. அது எப்படி? அது நீங்கள் உங்களோட அது நாங்கள் எங்களுடைய ஓன் மசாலா. மங்கள விலாஸில் ஓனர்ஸ் மட்டும்தான் அது இது பண்ணி கொடுப்பாங்க. அது நாங்கள் குக்கிங் பண்ணுறவங்க அது ஃபுல்லாக அது அவங்க மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. ஓகே. இந்த இன்க்ரீடியன்ட் வந்து ஓனர்ஸ் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க மட்டும் தான் தெரியும். ஸோ பிரதர், உங்களோட எல்லா ஷாப்ஸ் என்ன டைமிங்கில்? மார்னிங் 8 to நைட் 10 o'clock வரையுமே இருக்குது. எல்லா ஷாப்ஸும் வாங்க. ஸோ கைஸ், இப்போ நாங்கள் லஞ்சுக்கு வந்திருக்கோமா? கண்டிப்பாக. ஸோ ஸ்பெஷலாக ஏதாவது என்ன இருக்குன்னு பார்த்து நாங்கள் சாப்பிட்டுன்னு சொல்கிறோம். அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ப்ரோ. ஸோ மக்களே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைனலாக ஃபுட் ரிவ்யூ பார்த்து வந்துட்டோம். ஸோ என்னென்ன ஐட்டம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன். அண்ட் இதை தவிர்த்து இவங்ககிட்ட எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ மங்கள விலாஸில் பார்த்தீங்கன்னா எங்களோட மதிய விருந்தை வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். அண்ட் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிடுறேன். கூட வந்து நம்ம கூட இருக்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெருங்குளத்தூர் ஊர்காவலன் சரவணன்.
அண்ட் இங்கே என்ன இருக்குன்னா நாட்டுக்கோழி பிரியாணி இருக்குது. அண்ட் இந்த கடையில் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேங்க, பிரியாணி வாங்கினீங்கன்னா அப்புறம் ரைஸ் எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்களா, வேணா போட்டு நீங்கள் மோர் ரசம்லாம் போட்டு சாப்பிட்டுக்கலாமா. ஆனால் அன்லிமிட்டட் கிடையாது, நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இது வாங்கிக்கலாம், அவ்வளோ ஓகேவா நான் சொல்லிடுறேன். அண்ட் இது ஏதோ டிஃப்ரெண்ட்டாக 2 குழம்பு வச்சுருக்காங்க, டேஸ்ட் பார்த்துட்டு நான் சொல்கிறேன். அண்ட் பிக்கல் இங்கே ரைத்தா, அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா பிச்சு போட்ட கோழி. ஸோ மங்கள விலாஸோட ரொம்ப பெரிய சிக்னேச்சர் ஐட்டமில் இது ஒன்று, இதுவும் இருக்குது. அண்ட் எல்லாருக்குமே மோர் ரசம்ங்க, இங்கே பிரியாணி வாங்கினாலுமே மோர் ரசம் கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் சுக்கா இருக்குது. அண்ட் இது மட்டன் பிரியாணி. அண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸில் ஒரு வஞ்சரம் பீஸ் இருக்குது. ஏன்டா வஞ்சரத்தை மட்டும் நீ வச்சிருக்கேன்? எனக்கு தான். உனக்கு தானே எடுத்துக்க. அல்லவா சூப்பர். இந்த சோறு மட்டும் சக்திக்கு கொஞ்சம். அவனுக்கு இந்த மாதிரி இதெல்லாம் பிடிக்காது, இதெல்லாம் பிடிக்காது, இந்த மாதிரி நல்லி எலும்புலாம் அவனுக்கு பிடிக்காது. நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற. பிடிக்காது, நாங்களே சாப்பிடுவோம். மட்டும் நல்லா இருக்கு. ஆஹா, நல்ல வாசமா இருக்கு. எப்படி இருக்கு சொல்லு? செம்மையா இருக்கு. சென்னை பிரியாணி மாதிரி இல்லை, அதாவது சீரக சம்பா சூப்பரான ஒரு சீரக சம்பா பிரியாணி. அண்ட் புதினாவோட அரோமா அல்டிமேட். அண்ட் நெய்யோட வாசமும் கூட சேர்ந்து சூப்பர் பண்ண. நீங்கள் பார்க்கலாம், இதில் கலரே இல்லை, சுத்தமாக கலர் கிடையாது. என்ன மசாலாவோ அப்படியே சிம்பிளாக போட்டு சூப்பராக பண்ணுறாங்க. மசாலாலாம் ரொம்ப இல்லாமல் நல்லா பிளெயினாக டேஸ்ட்டாக இருக்குது. மோர் கொஞ்சம் குடிக்கலாம். மோர் கடைசியா ஒரு பிடி ஒரு கடி எடு. கறியை நிறைய கிரேவி வச்சுருக்காங்களா? என்ன கிரேவி இது தெரியல, டெஸ்ட் பண்ணி சொல்கிறேன். மட்டனோ நாட்டுக்கோழி கிரேவி என்னன்னு தெரியல. 2 கிரேவி ஸ்பெஷலாக என்ன பண்ணுறாங்க, கிரேவியில் டிப் பண்ணி. சிக்கன் கிரேவி மாதிரி இல்லை, நாட்டுக்கோழி சிக்கன் கிரேவி. நெய்யோட அரோமா தான் ரொம்ப நல்லாயிருக்கு. மட்டன் சுக்கா, ஆல்ரெடி மட்டனுக்கு மட்டன் சுக்கா. ஓகே, மட்டன் சுக்கா நிறைய பாருங்களேன். டேம் குட், சூப்பர். கருவேப்பிலை வாசத்தோட செம்மையாக இருக்குது. ஆனால் சூப்பராக இருக்குது. நான் சுக்கா சாப்பிட்ருக்கேன், இது நிறைய கருவேப்பிலை போட்டிருக்கேன்னா அந்த கருவேப்பிலை அரோமாவோட அல்டிமேட். அந்த திக்னஸ்ஸு சூப்பர் திக்னஸ். கருவேப்பிலை ஸ்மெல் நல்லா வருது இல்லை? அள்ளி போட்டாங்க நிறையா. கருவேப்பிலையை ஃபஸ்ட்டு தாளிச்சிட்டு போட்டுருக்காங்க. நான் தான் வீடியோ எடுத்தேனே, பார்த்தல. சரி, இதே சாப்பிட்டுட்டு இருக்குமே, மீல்ஸ் கொஞ்சம் சாப்பிடுவா. கம் டு மை கோர்ட்டு. என் ஏரியா முடிஞ்சிச்சு, இப்போ அவன் ஏரியா இருக்குது. நான் வருவேன் லாஸ்ட்டாக. என்ன ஏமாத்துறீங்க? மீல்ஸு என்ன நான்வெஜ்ஜுக்கு என்ன குழம்பு தருவீங்க? ஓ இதுவா, மட்டன் குழம்பு. ஐயோ என்ன திக்கு. வேறு என்ன குழம்பு தருவீங்க வெஜ்ஜுக்கு? என்ன குழம்புலாம் தருவீங்களா? அப்படியா? என்ன குழம்பு தான் தரும். இருக்கிற குழம்பு என்ன குழம்பு இருந்தாலும் நீங்கள் நான்வெஜ்ஜில் வாங்கிக்கலாமா? குழம்பு மட்டுங்க. என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு என்னென்ன குழம்பு இருக்குது? இன்றைக்கி வந்து நாட்டுக்கோழி இருக்கான், மட்டன் இருக்கான், அப்புறம் வந்து போட்டி குழம்பு இருக்கான், போட்டி குழம்பு, போட்டி சுக்காவும் இருக்கான். ஓகே ஓகே. நிறைய பெப்பர் போட்டிருக்காங்க போல், ட்ரை பண்ணுவோம். ஸ்பைஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கு. தேங்கோட வாசம் ரொம்ப அதிகமாக இருக்குல்ல. ஆனால் இது பரோட்டாக்கு செம்மையாக இருக்கும் இதை விட. நல்லா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ நான் சொல்லமா சாப்பிட்டு பாரு, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சாப்பிட்டு பாரு, சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு கொஞ்சம் ஊற்றிப்போ. ரசமா? இரு ரசம் கொஞ்சம் 2 சேர்த்து சாப்பிடு, சூப்பராக இருக்கும். நிஜமாக சாப்பிடும். என்னடா டிஃப்ரெண்ட் காம்போவாக இருக்குது. சூப்பராக இருக்கும்டா. மட்டன் கிரேவி வித் ரசமா மிக்ஸ் பண்ணி சாப்பிடணும். எங்கள் வீட்டில் நான் இப்படி தான் சாப்பிடுவேன். சிக்கன் குழம்பு மட்டன் குழம்புலாம் வச்சாங்கண்ணா. நல்லா தான் இருக்குது. ஒரு மாதிரி சூப்பராக இருக்கும். இது வந்து இந்த மாதிரிலாம் கொஞ்சமாக ஊற்றக்கூடாது, நிறைய ஊற்றி. இந்த பழைய கஞ்சி சாப்பிடுவாங்களா அது மாதிரி நிறைய ஊற்றி, சட்டி நிறையா இருக்கும். எங்கள் வீட்டில் திட்டுற அளவுக்கு நாங்கள் ஊற்றுவோம். ஊற்றிட்டு சிக்கனை ஊற்றிட்டு லாஸ்ட்டில் அது நிற்கும் பாரு, இந்த ரசமும் இதுவும் சேர்ந்து சாறு மாதிரி அப்படியே குடிக்கும் போது சூப்பராக இருக்கும். அந்த டேஸ்ட்டு எங்கேயுமே வர. சரி, இது என்ன எதை சொல்ல? இதுதான் பிச்சு போட்ட நாட்டுக்கோழி. இது நண்டு மாதிரி இருக்குடா பார்க்க தான் நண்டு, ஆனால் இது கோழி. கோழியா? நாட்டுக்கோழி, பிச்சு போட்ட நாட்டுக்கோழி வித் லாட்ஸ் ஆஃப் கருவேப்பிலை. எஸ் எஸ். இது கருவேப்பிலை நல்லா போடுறாங்கடா நிறைய. முடிவாகிறதுன்னு நினைக்கிறேன். ஹலோ, ஆஃப் தி டிவி. நல்லா இருக்கும். இது எல்லாமே ஆனால் பிரியாணிக்கு சமரமாக வரும். மீல்ஸ் வந்து இங்கே வெஜ் மீல்ஸ் இருக்குது, நான்வெஜ் மீல்ஸ் இருக்குது. நான்வெஜ் மீல்ஸ் வந்து ஏதோ 100 ருபீஸ் ஏதோ சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து ஆசைப்பட்டுட்டேன், இதையும் கொஞ்சம் ட்ரை பண்ணிவிடு. ஓகே, உனக்கு ஆசை இல்லைல்ல? எனக்கு இருக்குது, அதனால தான் ஒன்று கொஞ்சமாக ட்ரை பண்ண சொல்கிறேன். நீ சாப்பிடு, சேர்ந்து சாப்பிடு. என்ன சின்னதாக சாப்பிடு. எடுத்துட்டானே போதுமா? ஓகே, நான் எடுத்துக்கிறேன். வஞ்சிர மீன் தானே. இப்படி எல்லாமே நல்லா இருந்தால் எதை சொல்கிறேன். எதையாச்சும் சொல்லியா? சூப்பராக இருக்கும்.
கொஞ்சம் ஆக்சுவலாக வந்து நல்லா தவா ஃப்ரை. தவாவில் வந்து ஒரு பொருளை வந்து ஃப்ரை பண்ணுறது அதோட டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணும். அண்ட் எல்லாமே இரும்பு சட்டி அப்போல்லாம் எப்படி பண்ணாங்க அந்த காலத்தில் அந்த மாதிரி பண்ணுறாங்க. ப்ரைஸ் வந்து மாடரேட் இந்த ரெஸ்டாரண்ட் தான், ரொம்ப ஹை கிடையாது, அது மாதிரி லோவும் கிடையாது. பட் டேஸ்ட் சூப்பராக இருக்குது. அண்ட் பிரியாணி நிஜமாலே நல்லா இருக்குது. அதுமாதிரி ட்ரை பண்ணியாச்சு. இந்த நாட்டுக்கோழி மட்டும் இருக்கு, பத்திக்காக நாங்கள் அதை விட்டு கொடுத்தாச்சு. சரிங்களா, நீங்கள் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சூப்பரான ஒரு ஃபேமிலி மீல்ஸ் போங்க, நல்லா இருந்தது. அண்ட் உங்களுக்கு கிச்சன் எல்லாமே நல்லா மேசிவாக பயங்கரமாக பண்ணாங்க. கண்டிப்பாக வந்தால் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சேலம் வந்தீங்கன்னா ஒன் ஆஃப் த பெஸ்ட்டு இந்த மாதிரி கேட்டகரியில் எனக்கு தெரிஞ்சு ஒரு பெஸ்ட்டான ஷாப்பாக அது இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு பாருங்க. ஓகே சார், கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் கைஸ், இதோட வீடியோ முடிச்சு வந்து நல்லா சாப்பிட்டோம். செம்ம கட்டியாச்சு. ஆக்சுவலாக ஒரு 3 ஐட்டம் 4 ஐட்டம் தான் ஒரு செலக்டடாக தான் நான் சாப்பிட்டேன். ஏன்னா சிக்னேச்சர் மட்டும் சாப்பிடணும் அப்படின்னு ஒரு ஆசை. பிரியாணி வேறு லெவலில் இருந்தது. அந்த பிச்சு போட்ட நாட்டுக்குள்ளி, மட்டன் சுக்கா சீரியஸ்லி அல்டிமேட். அந்த ஒரு கன்சிஸ்டன்சி திக்னஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல ட்ரை பண்ண வேண்டிய கடை இதுவும் ஒன்றா இருக்கும். சேலமில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மஸ்டான ஷாப்பு. ஸோ வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் முக்கியமாக வந்து பிரியாணி வாங்கினா எக்ஸ்ட்ராவாக வந்து மீல்ஸ் ரைஸும் கொடுப்பாங்களாம். நீங்கள் அதில் ரசம் மோர்லாம் ஊற்றி சாப்பிட்டு ஜாலியாக லாஸ்ட்டாக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அந்த மாதிரி ஒரு கடை. அண்ட் முடிஞ்ச அளவுக்கு நான் ப்ரைஸஸ் எல்லாமே கேட்டு மெனுலாம் பார்த்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அண்ட் இந்த கடை இருக்க லொக்கேஷன் வந்து பைபாஸில் இருக்குது. இப்படி திரும்பிங்கன்னா அந்த பிரிட்ஜ், பைபாஸ் ஏறுற பிரிட்ஜ், அதுக்கு முன்னாடியே தான் அந்த இடத்துல இருக்குது. நான் எக்ஸாக்ட் மேப் லொக்கேஷன் டீடைல்ஸ் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுவேன். வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்களும் சொல்லுங்கள். அண்ட் நான் சாப்பிட்ட வரைக்கும் ஐம் ரியலி வெரி மச் ஹாப்பி. டில் தட் சேஞ்ச் பண்ண வாட்ச் சேனல் லைக் பண்ண ஷேர் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நட்புடன் பக்கோடா பாய்ஸ். 365 நாளைக்கு டீட்டெயிலாக ஷெட்யூல் போட்டு இதில் வச்சிருக்கேன். இந்த விவரம் தான் என் மூலதனம்.